ஏற ஆரம்பிச்சாச்சுங்க. இங்கே ரைட் சைட்லலாம் போலீஸ் இருக்காங்க, பட் எதுவும் சொல்லலை நம்மளை. ஆனால் பாஸ்லாம் பயப்படுத்திட்டு இருந்தாங்களே, ஒருத்தங்களும் இல்லை. ஏதோ டென்ட்டு போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. பரவாயில்லைங்க, யாரும் எதுவும் பிடிக்கல, அது வரைக்கும் சந்தோஷம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அனிமல்ஸ் வந்து அடிக்கடி கிராஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், அதனால் பார்த்து சேஃபாக போகணும். நான் வந்து போன வாட்டி கூர்க்கு போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு மானு ஓடுது. ஸோ வந்து பார்த்து சேஃபாக போய்க்கணும். திம்பம் வந்து பார்த்திங்கன்னா 14 கிலோமீட்டர்ஸ், அதே மாதிரி ஹாசனூர் வந்து பார்த்திங்கன்னா 20 கிலோமீட்டர்ஸ். ஹாசனூரில் போய் ஃபுட் பிரேக் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 27 பெண்டு. அதில் வந்து இப்போ நம்ம பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா 2வது பெண்டு. ரோடு இங்கெல்லாம் நல்லா தாங்க இருக்கும், ஓரளவுக்கு கொஞ்சம் தூரம் போகிற அளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ரோடு போட்டுட்ருக்காங்க போல், சில இடத்துலலாம் அந்த பேட்ச் ஒர்க்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. அதுக்கு மேலே ஓரளவுக்கு மேலே போயிட்டோம்னா அவ்வளோதான், ரோடு ரொம்ப கன்றாவியாக இருக்கும். ஸோ வந்து 27 பென்ஸில் 26 பென்ஸாக கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. இன்னும் கடைசியாக ஒரே ஒரு பெண்டு தாங்க இருக்குது. வாவ் வாவ் வாவ், வேறு லெவலு. அன்றைக்கி நம்ம ஹாசனூர் வரும்போது அந்த இடத்துல தாங்க உட்காந்து ரெஸ்ட் எடுத்தோம். ஸோ வந்து 27th பெண்டையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. பரவாயில்ல, ரொம்ப சூடாக இல்லை, கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்குது. பெங்களூருக்கு 225 கிலோமீட்டர்ஸ். நம்ம போகிற ரைடில் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் போவோமா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, கோவா ரைடெலாம் முடிச்சுட்டு ஹம்பிலாம் போயிட்டு பெங்களூர் போகணும்னு யோசித்தோம். பட் வந்து கடைசியில் என்னாச்சுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பெங்களூரில் வந்து கொரோனா பாஸ் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லிகிட்டு இருக்காங்க. எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுத்துகிட்டு, சரி வேணாம், பெங்களூரை வந்து அடுத்த வாட்டி போட்டுக்கலாம், ஸோ வந்து இந்த வாட்டி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பெங்களூரை ஸ்கிப் பண்ணிட்டோங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டல்லே உட்காந்து சாப்பிட்டு போயிடலான்னு ஒரு ஐடியா. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே எங்கெங்கே போகிறது. ஸோ வந்து சரியான பசி. ஹாசனூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுட் பிரேக் எடுக்கலான்னு சொல்லிட்டு வண்டி கொண்டு வந்து நிறுத்திட்டோம். ஹோட்டல் நேம் வந்து பார்த்திங்கன்னா ராயல் தாஜ். பசங்கள்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி நம்ம ஒரு சின்ன vlog பண்ணிட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வண்டி எடுக்கணுமா ஜோயின் நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாங்க. டேரெக்டாக கூர்குக்கு போயிட்டு அதில் ஒரு அழகான ஸ்பாட்டை பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்பிட வேண்டியதாக அடுத்த ஸ்பாட்டுக்கு. ஓகேங்க, ஸோ வந்து சாப்பிட ஆரம்பிக்கலாம். தமிழ்நாடு எல்லை முடிவு, நன்றி, மீண்டும் வருக. ஸோ வந்து பரவாயில்லைங்க, இங்கே யாரும் போலீஸ் பிடிக்கல. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாமே மோசமாக தாங்க இருக்கும். ஸோ வந்து நம்ம தான் பார்த்து போய்க்கணும். மோசம்னா ரொம்ப ரொம்ப மோசமாக தான் இருக்கும். இங்கேருந்து ஒரு 80 கிலோமீட்டர்ஸ் பக்கம் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ஒரு வாட்டி இந்த சைடு வரும்போது தான் என்னோடய R15v3 பஞ்சர் ஆகிடுச்சு. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஸோ வந்து கர்நாடகாக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டா கர்நாடகா போலீஸ்லாம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வண்டியவே பார்த்திங்கன்னா டார்கெட் பண்ணி பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நானும் நிறைய ரைட் வந்திருக்கேன், பட் அப்படி யாருமே டார்கெட் பண்ணி பிடிச்சதில்லை. மேபி ஒரு சிலர் அப்படி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பாடுறா சூப்பராக வரானுங்கடா பைக்கில் அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பாங்க. ஓ, ரோடு வேறு ரொம்ப மோசமாக இருக்கே. ரோடு வந்து இப்படி தாங்க இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கம்மி. இது என்ன பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் ரோடு வரும் இன்னும் போக போக. முன்னாடி இருந்ததை விட ரொம்ப ரோடை பிடிங்கி போட்டாங்க. மேபி ரோடு போடுறதுக்காகவா இருக்கலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அதிகமாகவே பிடிக்கி விட்டுட்டாங்கங்க. ஆனால் வழி பாருங்களேன், சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. லெஃப்ட்டும் சரி ரைட்டும் சரி, அப்படியே அந்த காட்டுக்குள்ளே போகிற ஃபீலு வேறு லெவலில் வருது. ஆனால் என்ன ஆஃப் ரோடிங் தான் கடுப்பு. பரவாயில்லைங்க, இந்த ரோடெலாம் சூப்பராக இருக்குது. பட் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடிலாம் பார்த்துருக்கணுமே, ஐயோ முடியவே இல்லை. என்னடா அது சுழல்றா, கோபுரோவில் உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, அங்கே சூறாவளி மாதிரி சுற்றிட்டு இருக்குங்க அந்த மண்ணில். வாவ், ஐயோ காணாமல் போயிடுச்சுடா. சுற்றுது. ஸோ வந்து அங்கே நம்ம பசங்கள்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து வெயிட் பண்ணுங்க, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அது என்ன ஹைட்டுக்கு போயிருக்கு பாடுறா. சரியான ஹைட்டுங்க. ஹேய், மேலே நின்றுட்டு காட்ட காமிச்சிட்ருக்காங்க. அந்த சுழல் காற்று வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ரொம்ப ஹைட்டுக்கு போயிடுச்சுங்க. ரொம்ப டாப்பில் போயிடுச்சு. இங்கேருந்து பார்த்தா கூட அந்த கலர் மண்ணு தெரியுது, ஆனால் கோபுரோவில் தான் தெரியாது. இந்த ஸ்பீடு பிரேக்கர் சைஸை போடுறா. கேம் மாதிரியா? பின்னாடி இருக்கிற மேலே பறந்து ஆறுதே வந்து உங்களுக்கு போயிருந்துருவோம். புரியல. டக்குன்னு ஏற்றிட்டு போயிருக்க நீ. பின்னாடி இருக்கிற மேலே ஆறுதே வந்து அப்படியே வந்து பிக்கப் பண்ணிட்டேன்.
இப்போ வடிவேல் சார் ஒரு படத்தில் அப்படி தான் பண்ணுவாங்க. ஸ்பீடு பிரேக்கர் போட சொன்னால் பழனி படிக்கட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ரோட்வே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக தாங்க இருக்குது. இப்போ புதுசாக மறுபடியும் ரோடு போட்டிருப்பாங்க போல். ஆல்ரெடி இருந்த ரோடு மேலேயே சும்மா மேலாப்பில் பூசி விட்டுருப்பாங்க போல். பட் பரவாயில்ல, இதுவே நமக்கு போதும். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா ஒரு ஹைவே மாதிரி வருங்க. அப்படியே ஒரு ஆர்ச் மாதிரி வந்துட்டு அப்படியே நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். பட் ஸ்பீடு பிரேக்கர் தாங்க ரொம்ப ரொம்ப கடுப்பு பண்ணுது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எக்கச்சக்க ஸ்பீடு பிரேக்கர் இருக்கும், அது மட்டும் லைட்டாக இரிட்டேட் பண்ணுது. இத்தனை நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் வழியில் வந்துட்டு இருந்தோம். ஸோ வந்து அந்த இடத்துல ஸ்பீடு பிரேக்கர் இருக்குது, அது கூட ஓகே, அது கூட ஒரு கணக்காக நினச்சி விட்டுடலாம். பட் வந்து இங்கே சில இடத்துல சம்மந்தமே இல்லாமல் ஸ்பீடு பிரேக்கர் இருக்குது, அதுதாங்க கடுப்பாகுது. பரவாயில்லைங்க, எதுவுமே சொல்லலை. ஸோ வந்து இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 150 கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க. அப்படியே நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். இந்த இடத்துலேருந்து ரைட் எடுத்தும் போகலாம், லெஃப்ட் எடுத்தும் போகலான்னு நினைக்கிறேன். எஸ், லெஃப்ட் எடுத்தும் போக முடியும்னு தான் நினைக்கிறேன். ஹைவே இங்கேருந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேங்க. ஆல்ரெடி வந்திருக்கேன், பட் ஞாபகம் சரியாக இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனையாக போச்சு. என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ வந்து வண்டி வந்து கீ ஆனில் தான் இருக்குது, பட் வந்து மீட்ரு ஓட மாட்டேங்குது, எதுவுமே ஓட மாட்டேங்குதுங்க. பட் வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகுது, பட் வந்து ஸ்பீடோ மீட்ரு ஒர்க் ஆக மாட்டேங்குது. என்னன்னே தெரிலைங்க. ஒரு ஒயரு காலையில் ரோஸ் கலரில் நீட்டிகிட்டு இருக்கும் பாருங்க இந்த இடத்துல. சரிண்ணா, பாய். இப்படி போடுங்க, அவ்வளோதான். ஓகேண்ணா, ஓகேண்ணா. 9ல் போக சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேண்ணா. என்னண்ணா? கோயம்புத்தூர், தித்திக்கும் கோயம்புத்தூர். சரிண்ணா, போய்ட்டு வரோம். ஓகே, பாய்ண்ணா. ஓகே, பாய். எஸ், இதோ இந்த கடையில் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் கரும்பு ஜூஸ் குடித்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தர்பூசணி சாப்பிட்டோம். கரும்பு ஜூஸ் வேறு லெவலுங்க. அப்படியே கரும்பு ஜூஸில் நம்ம ஊர்லலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கரும்பு ஜூஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா லெமனும் இஞ்சியும் மிக்ஸ் பண்ணி தருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே லெமனும் கூட வேறு ஏதோ மிக்ஸ் பண்ணி தந்தாங்க. வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. வெயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுட்டு இருக்குது, பட் அந்தளவுக்குலாம் வேகலை. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பிரேக் எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப தாகமாக இருக்குங்க. அப்படியே பாடி வந்து சீக்கிரமாக டீஹைட்ரேட் ஆகிடுது. ஏன்னா ரைடிங் கேஸ் போட்டிருக்கோம், அதனால் வந்து சீக்கிரமாக எல்லாமே வேர்வையாக வந்துடும் போல் வெளியே. தோ நம்ம ரைடோட ஃபஸ்ட்டு டோல்கேட்டுங்க. இந்த டோல்கேட்டோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா நானும் தேடிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது. பேர் தெரிலைங்க இந்த டோல்கேட்டோட பேர். ஸோ வந்து இதுக்கு முன்னாடி ஒரு டோல்கேட் வந்துச்சு, பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கட்டாத மாதிரி தான் இருந்துச்சு, கட்டாத மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து அது டோல்கேட் கணக்கில் வராது. ஸோ வந்து இது ஃபஸ்ட்டு டோல்கேட்டுங்க. ஸோ வந்து பெட்ரோல் பிரேக் எடுத்துகிட்டு போயிட வேண்டியதான். 93 ரூபா 20 பைசாங்க. காஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா 603 ருபீஸ் ஆச்சுங்க. இருங்க, போய் வாட்டர் பாட்டில் எடுத்து வரேன். பூட்டி இருக்கா? ஆமாங்க, பூட்டி இருக்குது. இது என்ன இப்படி பூட்டி இருக்குது? திறந்தாலே அசால்ட்டாக திறந்துடலாமே. இந்த பெட்ரோல் பங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் ஃபன்னுங்க. என்னாச்சுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து இந்த ஃப்ரிட்ஜு வந்து லாக்கில் இருக்குது சரிங்களா. சும்மா விளையாட்டுக்கு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஒரு பையன் வந்தான், லாக்கில் இருக்குன்னு சொல்லி சாவி கொண்டு வந்து கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணி எங்களுக்கு 2 வாட்டர் பாட்டில் எடுத்து கொடுத்துட்டு, இந்த சின்ன சைஸு மிராண்டா இருக்குது பார்த்தீங்களா, நான் கை காட்டல, அப்புறம் பின்னாடி இருந்து கண்டுபிடிச்சிருவேன் அந்த பையன். அந்த மிராண்டா எடுத்து ஜோப்பில் சொருக்கிக்கிட்டாங்க. நான் அந்த பையனை பார்த்துட்டு தப்பில்லை அப்படின்னு சொன்னேன்னா, அப்புறம் அந்த பையன் சிரித்தான். பட் என்னங்க பண்ணுறது, அவங்களுக்கும் வெயில் அடிக்கும்ல. ஸோ வந்து இது காசு கொடுத்து தான் வாங்கணும், இங்கே தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் இது சில்லுன்னு வர்றதில்ல, சூடாக வருது. அப்புறம் அந்த பையன் என்ன பண்ணுவான், சரி இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். சரிங்க, அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ வந்து இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 118 கிலோமீட்டர்ஸ். ஸோ வந்து அதுக்கு மேலேயே வரும்னு நினைக்கிறேன். பட் கூகுள் மேப்பில் காமிக்கிறது அவ்வளோதான் காமிக்குதுங்க. என்ன அவன் பாட்டுக்கு போகிறான்? டேய், அவன் ரோடு கிராஸ் பண்ணி திரும்பி கூட பார்க்காம போகிறான்டா. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 3:20 ஆச்சுங்க. இப்போ எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எலவாலா அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்கும். ஸோ வந்து அந்த ஹோட்டலில் ஒன்று வந்துருக்கும், இந்த கிராண்ட் ஹோட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டலு. ஸோ வந்து சூப்பராக இருக்குங்க லுக்கு கூட. இங்கே பாருங்கள், ஸோ வந்து ஓப்பனாக தான் இருக்குது, பட் வந்து கேஷுவலாக இருந்தாலும் கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி வாங்கி வெளுத்து கட்டிகிட்டு இருக்காரு. நம்மளோட கோ ரைடர்ஸ் 2 பேர் பைக்கர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிட்டாங்க. அண்ணாவோட பைக்குக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்பீடோமீட்டர் வேலை செய்கிறது இல்லைன்னு சொன்னோம்ல. ஸோ வந்து அதுக்கு தான் தேடிட்டு இருக்கோம். ஸோ வந்து ஆல்ரெடி ஒரு மெக்கானிக் ஷெட் போனோம், அங்கே வந்து அவர் சரியாக பார்க்கல, தெரியலன்ட்டாங்க. ஸோ வந்து அவரு சுற்றி பார்த்தாரு, என்னன்னு தெரியலன்ட்டாங்க. ஸோ வந்து நேராக வந்து இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம் போயிட்டு அங்கே போயிட்டு எல்லாமே ரெடி பண்ணுவோங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து
கூர்கில் வந்து வீடியோ எண்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம டேரெக்டாக மேங்களூர் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் இருந்துச்சு, இப்போவும் இருக்குது. பட் வந்து அங்கே ராயல் என்ஃபீல்ட் ஷோரூமில் சொதப்பிட்டாங்கன்னா கூர்கில் தான் ஸ்டே பண்ணுற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். என்ன ஏதுன்னு தெரிலங்க, எல்லாமே உங்களுக்கு போக போக உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்களுக்கே தெரியுமே, டைட்டில் வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். சரிங்க, ஸோ வந்து ஃபுட்டெல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி காமிச்சிட்டு நம்ம அப்படியே வண்டியில் போக போக லாக் பண்ணலாம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 4:25 ஆச்சுங்க. ஸோ வந்து இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 80 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. ஸோ வந்து நாங்கள் ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம் தேடிட்டு இருந்தோம். அங்கே இருந்த லோக்கல் பீப்புள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கம்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம் எப்படி தேடி கண்டுபிடிச்சாச்சுங்க. நல்ல வேலை போகிற வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டில் திரும்பி பார்க்கும்போது இருந்துச்சு. ஸோ வந்து வந்துவிட்டோம். ஸோ வந்து வண்டி வேறு லெவலில் செஞ்சாச்சுங்க. இங்கே பாருங்களேன், இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஸோ வந்து என்ன ஆயிருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன ஃபியூஸ் போயிடுச்சு. ஆமாம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவரோட டாப் பாக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஷேக் ஆகுது. சாரிண்ணா, எப்போ வந்து பார்க்குறாரு. ஸோ வந்து இப்போ வந்து ஃபியூஸ் போனது தாங்க பிரச்சனை. அதனால் வந்து இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவரே எதுவுமே கேட்கல, எவ்வளோ தரீங்களோ தாங்க அப்படின்னாரு. நாங்கள் ஒரு 100 கொடுத்துட்டோம். அதுவும் ஹாஃப் டேங்க் பெட்ரோல் இருக்குது. இப்போ ஹாஃப் டேங்க் பெட்ரோல் இருக்குது. ஆக்சுவலாக வந்து இப்போ நாங்கள் இது மெயினாக முக்கியமாக இப்போ எதுக்கு தேவைப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டேங்க் பேக் போட்டுக்கிறதுனால அடிக்கடி கழட்டி மாட்ட முடியாது, எவ்வளோ பெட்ரோல் இருக்குன்னு சொல்லி. சரி, பெட்ரோல் இதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாமே தான். ஏன்னா நமக்கு ஸ்பீடு கூட முக்கியம் கிடையாது, அப்பப்போ பார்க்க தேவையில்லை. ஸோ வந்து கியர் பாக்ஸ் சிஸ்டமும் தேவையில்லை. நமக்கு வந்து 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் இருக்கிறதுனால அழகாக மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. இன்னும் ஒரு 2-3 ப்ராசஸ் இருக்குது. ஸோ வந்து அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5:30 ஆச்சு. இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்குன்னா 65 கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சன்னு வேறு அப்படியே குறைய ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஸ்பாட்டை பார்த்தோம். சரி, அங்கே உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோங்க. அப்படியே ரைடை காலையிலேருந்து அப்படியே என்ஜாய் பண்ணி பொறுமையாக போயிட்டுருக்கோம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைமும் கூர்கில் வரும்போது சன்செட்டை நான் மிஸ் பண்ணிடுவேன். இந்த வாட்டி சன்செட்டை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கேன். ராஜா சீட்டுக்கு போயிட்டு அந்த இடத்துல சன்செட் பார்க்கலான்னு ஒரு ஐடியா. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ராஜா சீட்டுக்கு போகும்போது எனக்கு அந்த இடத்த பிடிக்கல. காரணம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நார்மலாக இருந்த மாதிரி இருந்துச்சு, சும்மா ஒரு பார்க் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அவ்வளோதானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நிறைய கமெண்ட்ஸ் வரும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது ஒரு 8 மணிலேருந்து ஈவினிங் ஒரு 6 மணி வரைக்கும் நார்மலாக தான் இருக்கும். ஸோ அந்த சன்ரைஸ் அண்ட் சன்செட் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்போ இன்றைக்கி வேறு லெவலில் பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவோடு தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ வந்து அந்த அழகான சன்செட்டை பார்த்துட்டு அப்படியே நான் வந்து வீடியோ அங்கேயே எண்ட் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் மேங்களூர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஐடியாவே இல்லைங்க. ஸோ வந்து எல்லாமே பிளான்டு ட்ரிப்பு தான். பட் என்னங்க பண்ணுறது, இந்த மாதிரி குரூப் ரைடில் வந்து என்ன தான் பிளான் பண்ணி வந்தாலும் சில சொதப்பல்கள் நடக்க தானே செய்யுது. காலையில் வந்து அந்த கீர் லிவர் உடஞ்சது, நம்மளோட ஹிமாலயன் பைக்கு ஃபியூஸ் போனது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை அப்படியே கண்டினியூஸாக நடக்க சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். நைட் ரைட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஓகே தான், ஏன்னா நைட் ரைட் பண்ணால் நல்லா தாங்க இருக்கும் அந்த ரோட்வே. ராஜா சீட் பக்கத்துலேயே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூர்க்லேருந்து மேங்களூர் போகிற வழி ஒன்று வரும். ஸோ வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் வழியாக இருக்கும். ஸோ வந்து போன வாட்டி நான் போயிருப்பேன். ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் தாங்க, ஒரு 100 கிலோமீட்டர் மட்டும்தான் அப்படி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் 100 கிலோமீட்டருக்கு அப்புறம் கொஞ்சம் மொக்கையாக இருக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் பிரச்சனை. வேறு லெவலில் இருக்குங்க சன்லைட்டு. அப்படியே சன்செட் ஆக ஆரம்பிக்குது. பட் இப்போது சன்செட் ஆகாது, எப்படியும் ஒரு 6:30 அந்த மாதிரி டைமுக்கு தான் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அதுக்குள்ளெல்லாம் ஜாலியாக போயிடலாங்க. நான் வந்து சும்மா ரொம்ப மெதுவாக தான் க்ரூஸ் பண்ணி போயிட்டுருக்கேன். ஸோ வந்து எங்கேயுமே அவ்வளோக்கா வரட்டில், அப்படியே போனாலும் ஒரு 100-80 அந்த ஸ்பீடில் தாங்க போயிட்டுருக்கோம். பளீர்னு இருக்குங்க, அழகாக இருக்குது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பள சைஸ் இருந்த சூரியனை பார்த்தோம். அப்படியே பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி அப்படியே அழகாக இருந்துச்சு. பரவாயில்லைங்க, இன்றைக்கி காலையில் சன்ரைஸ் அழகாக பார்த்துட்டோம். அதே மாதிரி இன்றைக்கி சன்செட்டை பார்த்துட்டோம்னா வேறு லெவல் ஹாப்பினஸ் ஆகிடும். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 6 o'clock தாங்க ஆச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்குன்னா 23 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. செம்ம சில்லுன்னு இருக்குங்க. அதாவது ரொம்ப சில்லுன்னு இல்லை, பட் ஓரளவுக்கு சில்லுன்னு இருக்குது. காலையிலேருந்து வெந்து கொதிச்சுட்டு வந்ததுக்கு இப்போ வந்து சூப்பருங்க, பரவாயில்ல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சன்செட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா 6 மணி ஆயிடுச்சு இல்லைங்க. அந்த ராயல் என்ஃபீல்ட் ஷோரூமில் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு தான் சன்செட் ஆகும்னு சொன்னாங்க. பட் நான் இருந்தாலும் ஒரு 6:30 ஆக வாய்ப்பு இருக்கேன்னு நினச்சிட்டே வந்தேன். பட் அதே மாதிரி நடந்துருச்சு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 6:20 ஆச்சுங்க. ஸோ வந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது கூர்க்குக்கு. பட் வந்து மறுபடியும் ஃபியூஸ் போயிடுச்சுங்க. அது என்ன அப்படியாண்ணா? ஐயோ, இன்னும் மறுபடியும் ஆகும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கலைங்க. ஸோ வந்து அதனால தான் இங்கேயே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்தோம். கொஞ்சம் நேரத்தில் சன்ரைஸை விட்டுருவோம் போலங்க. நாங்கள் மறுபடியும் ரிமூவ் பண்ணி பார்த்து அந்த ஃபியூஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு டச் பண்ணி பார்த்தோம். பட் எதுவுமே வேலைக்காகலை. நமக்கும் இந்த சன்செட் சன்ரைஸ்க்கும் என்ன ராசினே தெரில. காலையில் சன்ரைஸ்க்கு போனால் சன்ரைஸ் வர மாட்டேங்குது, சன்செட்டுக்கு போனால் டைம் டிலே ஆகிடுது. இன்றைக்கி காலையிலேருந்து சம்பவமாக போயிடுச்சு டிடிஎஃப். ஸோ வந்து கவலைப்படாதீங்க,
அடித்து பிடிச்சி இன்றைக்கி அந்த சன்செட்டில் எண்டிங் அந்த மலைக்குள்ளே போடுறதையாவது நம்ம பார்க்குறோம். சரி வாங்க வண்டி ஓட்ட ஆரம்பிக்கலாம். ஏன்னா நம்ம ஹிமாலயன் நான் முன்னாடி விட்டாச்சு. சப்போஸ் திடீர்னு வண்டி எங்கேயாவது ஆஃப் ஆகிடுச்சுன்னா ஒரு பேக்கப்புக்கு வேணும் அப்படிங்கிறக்காக நான் பின்னாடியே தான் வந்துட்டுருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சன்செட்டை பார்க்கணுன்னு ஆசாசையாக வந்தேங்க. இந்த வாட்டி இல்லை, ஒவ்வொரு ரைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சன்செட்டை பார்க்கணுன்னு ஆசாசையாக வரேன். பட் ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்திங்கன்னா சொதப்பிடுது. சரி என்னங்க பண்ணுறது, அதெல்லாம் இருக்கிறது தானே. ஸோ வந்து குரூப் ரைடு வந்தாலே இது ஒரு சின்ன பிரச்சனை தான். ஏன்னா நமக்கு ஒன்றுனா அவங்க கண்டிப்பாக நிற்கணும், அவங்களுக்கு ஒன்றுனா நம்ம கண்டிப்பாக நிற்கணும். அதுதான் குரூப் ரைடு. ஸோ தான் அப்போ டிலே ஆக தானே செய்யும். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் இன்றைக்கி டே சும்மா அல்டிமேட், வேறு லெவலு. அந்த கம்பெனி, அந்த ஜாலியாக பேசுனது, ஃபுட்டு, அந்த சின்ன சின்ன பிரேக்கில் வந்து நம்ம பேசிப்போம். இப்போ ஆக்சுவலாக எங்ககிட்ட இன்டர்காம் கிடையாது. ஒவ்வொரு சின்ன பிரேக்லேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 20 நிமிஷம் தான் இருக்கும். பட் அந்த 20 நிமிஷத்தில் நாங்கள் பல கதையாக பேசிடுவோம். இப்போ தாங்க நாங்கள் போயிட்டு இந்த ராயல் என்ஃபீல்டில் ஃபியூஸ் மாற்றிட்டு வந்தோம். சீட்டை கழட்டி உள்ள ஃபியூஸ் இருந்துச்சு, அந்த ஃபியூஸ் மாற்றிட்டு வந்தோம். மறுபடியும் ஃபியூஸ் போயிடுச்சுன்னா கடுப்பாகுது. அண்ணா வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து ஏதோ ஒயர் வந்து உரசுது, அதனால தான் இப்படி ஃபியூஸ் போகுது அப்படின்னு சொன்னார். பட் என்ன ஏதுன்னு சரியாக தெரில. ரொம்ப ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. நான் இவ்வளோ ஜில்லுன்னு இருக்குன்னு எதிரே பார்க்கல. நாங்கள் போன வாட்டி வரும்போது பார்த்திங்கன்னா இருட்டிருச்சு. அதுக்கு முன்னாடி வெளிச்சத்தில் தான் வந்தேன்னு நினைக்கிறேன். ஆனால் போன வாட்டி வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஹரிப்ரோ கூடலாம் வந்திருப்பேன். ஸோ வந்து அந்த டைமில் வந்து இருட்டிடுச்சு, அப்படியே குளிர் ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆக்சுவலி அந்த ராஜா சீட்டுக்கு எதுக்காக அந்த பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு டைம் சொல்லியிருப்பேன், ராஜா மாதிரி உட்காரலாங்க, ஏன்னா உட்கார கத்தனை இடம் இருக்கும், அதனால தான் அதுக்கு பேர் ராஜா சீட்னு. அது உண்மை கிடையாது. கர்நாடகாவில் சில கிங்ஸ் எல்லாம் இருப்பாங்களே, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சன்செட்டை பார்க்குறக்காகவே, சன்செட் ஆர் சன்ரைஸ் அதை பார்க்குறக்காகவே கட்டினது. அதனால தான் பார்த்திங்கன்னா ராஜா சீட் அப்படின்னு சொல்லி பேர் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இங்கே போலீஸ்லாம் பிடிச்சிட்ருக்காங்க. பட் நம்மளை பிடிக்கலை. 3 பேர் ஃபேமிலியாக வர்றவங்களெல்லாம் பிடிக்கிறாங்க. தோ இந்த கடையை ஞாபகம் இருக்காங்க. ஸோ வந்து நம்ம பழைய வீடியோஸை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணன் தேவன் டீ பொடி வாங்கினோம். அப்போ அது ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ராஜா சீட்டில் எப்படியோ ஒரு வழியாக நாங்கள் சன்செட்டை பார்த்துட்டோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்ல வேலை நாங்கள் பயந்துக்கிட்டே இருந்தோம். ஸோ வந்து என்னடா இது பார்க்க முடியாதான்னு சொல்லி கடைசியாக எப்படியோ ஒரு வழியாக பார்த்துட்டோங்க. ஸோ வந்து பாட்டுவில் வந்து நம்ம எங்கே போகிறோம்னு உங்களுக்கு தெரியும், எப்படியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. ஸோ வந்து அங்கே தான் போக போகிறோம். ஸோ வீடியோ என் பண்ணிக்கிறேன். டாட்டா வெட்டேக்கர் எவ்வளோ போங்க. அதே மாதிரி ஹெல்மெட் போட வண்டி எடுக்காதீங்க. ஏன்டா இவன் உளறான்னு சொல்லி யோசிப்பீங்க. பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரே வேடிக்கையாக பார்க்குறாங்க. நாங்கள் என்னங்க பண்ணுறது. ஓகேங்க, பாய்.